என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீ இன்று ஒரு மாணவனாக, மாணவியாக பல கனவுகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சில நேரங்களில் யோசிக்கிறாய். தேர்வுகள், மதிப்பெண்கள், போட்டிகள், குடும்பத்தின் எதிர்பார்ப்புகள் இவை அனைத்தும் உன் மனதில் ஒரு பாரமாக இருக்கலாம். ஆனால் இன்று நான் உன்னிடம் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். நீ ஒரு மதிப்பெண் அல்ல, நீ ஒரு ரேங்க் அல்ல, நீ ஒரு ரிசல்ட் அல்ல. நீ என் கண்களில் மிகவும் விலையுயர்ந்தவன். உன்னை நான் அன்போடு படைத்தேன். உனக்காக ஒரு நல்ல திட்டத்தை வைத்திருக்கிறேன். ஒருவேளை நீ பலமுறை முயற்சி செய்தும் தோல்வி அடைந்திருக்கலாம். தேர்வில் குறைவான மதிப்பெண் வந்திருக்கலாம். மற்றவர்கள் உன்னை ஒப்பிட்டு பேசியிருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், தோல்வி என்பது உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல. அது உன்னை வலிமையாக்க நான் அனுமதிக்கும் ஒரு பாடம். நீ விழுந்தாலும் எழுந்திரு. நீ சோர்ந்தாலும் மீண்டும் முயற்சி செய். நான் உன்னுடன் இருக்கிறேன். இரவு நேரத்தில் படிக்கும்போது என்னால் முடியுமா என்று நீ கேட்கலாம். அப்போது நான் உன்னிடம் சொல்வேன், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் நண்பர்கள் முன்னேறுவது போல தோன்றலாம். உன் வாழ்க்கை மட்டும் நின்றுவிட்டது போல தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, ஒவ்வொருவருக்கும் நான் வைத்திருக்கும் நேரம் வேறுபட்டது. உன் நேரமும் வரும். இப்போது உன் கடமை என்னவென்றால், உன்னால் முடிந்த அளவுக்கு உண்மையாக உழைப்பது. சோம்பலை விட்டுவிடு. நேரத்தை வீணாக்காதே. உன் திறமைகளை வளர்த்துக்கொள். நான் உனக்குள் வைத்திருக்கும் திறமைகள் இன்னும் வெளிப்பட வேண்டும். நீ மருத்துவராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், விஞ்ஞானியாக இருக்கலாம், அல்லது உலகத்தை மாற்றும் ஒரு தலைவராக கூட இருக்கலாம். ஆனால் எந்த உயரத்திற்குப் போனாலும் நல்ல மனதையும் பணிவையும் இழந்து விடாதே. உன் பெற்றோரை மதித்து நட. உன் ஆசிரியர்களை மதித்து நட. உன் நண்பர்களுக்கு உதவி செய். அறிவோடு சேர்ந்து நல்ல குணத்தையும் வளர்த்துக்கொள். இன்று உன் மனதில் கவலை இருந்தால் அதை என்னிடம் கொடு. உன் பயத்தை என்னிடம் கொடு. உன் கண்ணீரை என்னிடம் கொடு. நான் உன்னை வழிநடத்துவேன். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எனவே நம்பிக்கையுடன் முன்னேறு. நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சாதிப்பாய். நீ வெல்வாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் இயேசு. நான் உன்னை நேசிக்கிறேன்.